ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிராக்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த டிராக்டர். இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நிஜமாலே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதுனா ஸ்டாப் பண்ணு, அப்படியே ஸ்டாப் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தனித்தனியாக இருக்குது, இது ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபிட்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். டயர்லாம் நிஜமாலே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேரிங்லாம் இருக்குது இதுக்கு. இந்த பாருங்கள், இதுவாக ஆகுது பாருங்கள், வளையுது பாருங்கள். நிஜமாலே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது நான் பஜார் போய் இருக்கும்போது பார்த்தேன். ஒரு ஹிந்திக்கார ஒருத்தர் சேல்ஸ் பண்ணியிருந்தார். இது நான் பார்த்து எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே ஒரு கல் ஒன்று வெயிட் வச்சுருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கல் வச்சும் வெயிட் தாங்குது, உடையவே இல்லை. நான் அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன், உங்களுக்கு காமிக்கலான்னு. நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக கல் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வெயிட் பேலன்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ அதுக்குள்ளே நம்ம இது எப்படி இருக்குன்னு ஓட்டி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டயர் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கம்பியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதுதான் ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் எல்லாத்துக்கும் ஆணியெல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பாருங்கள் எப்படி ஒர்க் ஆகுது பாருங்கள். சூப்பராக வளையுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாதிரி நல்லா இருக்குது. அவ்வளோ பேர் கல் வச்சும் வெயிட்டு தாங்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம் வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த டயரில் அவ்வளோ பிசு இருக்குது பாருங்கள். எல்லாமே கம்பிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பின்னாடி பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது. மணல்லாம் வாரின்னு போகலாம் போல. இது எல்லாத்துக்கும் கம்பி நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுமாதிரி நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு. சின்ன பசங்க கொடுத்தா உடைக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது மாதிரி நம்ம கல் வச்சு பார்க்கலாம், எவ்வளோ வெயிட் தாங்குதா இல்லைன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல் எப்படியும் ஒரு 10 கிலோ இருக்கும். இது மேலே வச்சு பார்க்கலாம், ஒர்க் ஆகுது இல்லையான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ராங்காக இருக்கான்னு இல்லையான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாலே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய கல் வச்சும் ஒன்றுமே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டிராக்டரு பார்த்துருப்பீங்க, கல் அப்படியே 10 கிலோ மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே ஆகலை. டிராக்டர் அப்படியே கல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்ட்ராங்காகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனால தான் நான் வாங்கின்னு வந்தேன். சரி, வீடியோவில் போடலாமேனு. பாருங்கள், இவ்வளோ பேர் கல் வச்சும் ஒன்றுமே ஆகலை. அப்படியே ஸ்ட்ராங் மாரி இருக்குது பாருங்கள் டிராக்டரு. நிஜமாலே வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எங்கன்னா ஊரில் எங்கன்னா பார்த்தீங்கன்னா இதே போலே வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். இவ்வளோ பேர் கல் வச்சு ஒன்றும் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். கம்பிலாம் கூட அப்படியே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.